ஹாய், நான் வந்து சிரோவோட ப்ரெக்னென்சி ஜேர்னி வந்து ஷார்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். இதோட பெரிய வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது அது போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோஸில் வந்து அதுக்கு எப்படியெல்லாம் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது, மூட் ஸ்விங்ஸ் இருந்துச்சு, அது எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து அது வந்து கிட்டத்தட்ட 4 hours ஆச்சு அது குட்டி போட்டு முடிக்கிறதுக்கு. 6 குட்டி, 6 போட்டு முடிக்கிறதுக்கு 4 hours கிட்ட ஆச்சு. 20 days வரைக்கும் பீகிள் குட்டி வந்து கண்ணு திறக்காது. 20 daysக்கு அப்புறம் தான் வந்து கண்ணு திறந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து 45 days ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் டெய்லியும் விளையாண்டுட்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லாமே இந்த மாதிரி தான் விளையாண்டுட்டு ஜாலியாக எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுருக்காங்க. பட் ஆனால் 6 குட்டி இருக்குது. ஸோ 6 குட்டியும் நம்ம வச்சுக்க முடியாது. அதனால வந்து இப்போது சேல் போட்டிருக்கோம். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், சேல் போயிட்டுருக்கு.